நம்ம பிறகு தெரிவிப்போம். அந்த அமைப்பை சார்ந்த திரு ஜீவா அவர்களை அன்புடன் ஓரிரு வார்த்தை கூற அழைக்கின்றோம். எலெக்ஷன் டியூட்டி நான் இங்கே கோயம்புத்தூர்ல பாத்திருக்கேன், இதே ஆர்கானில பாத்திருக்கேன் 2015. ஆனா இங்க பாத்தீங்கன்னா மிலிட்டரின்னு சொல்றாங்க, பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் இருக்காங்க, அதான் பேராமிலிட்டரி சிஆர்பிஎஃப், அவங்க பாத்தீங்கன்னா ஆன்டி நேஷனல் ஆபரேஷன் டியூட்டி. புரியுதா இல்லையா? அதனாலதான் நம்ம கஷ்டப்பட்டு டியூட்டி பார்த்து வந்தால்தான் நம்ம வந்துட்டோம். சும்மா அங்க சாதாரணமா டியூட்டி பார்த்த ஆள் கிடையாது நம்ம எல்லாமே. அவங்க எல்லாம் இன்னும் டியூட்டி பார்த்துதான் இருக்காங்க. ஆபீசருக்கு அண்டர் டியூட்டி பாக்குறவங்க இன்னும் நார்மல் டியூட்டி. 1 மணிக்கு எல்லாருமே இங்கிருந்து சிஎம் செல்லுக்கு புறப்பட்டுடும். பப்ளிக் செக்ரட்டரி போய் பார்ப்போம், நம்மளுடைய மெமரண்டம் கொடுப்போம். எங்களுக்கு நான் சொல்றது ரிலாக்ஸேஷன் 3 வருஷம் நார்மல் டியூட்டி, 3 வருஷம் பார்டர்ன்றாங்க. எனக்கு எல்லாமே எக்ஸ் ஒய்ல தான் போவோம். அந்த மாதிரி டியூட்டி பார்த்துருக்கோம் நாங்க 20 வருஷம். புரியுதா? சோ நான் ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஏன் தெரியல, இப்ப நல்ல ஆட்சி புரிஞ்சுன்னு வரீங்க. இந்த கவர்மெண்ட் தயவு செய்து எங்களுக்கு இந்த 5% தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல இருக்கிற நம்ம கவர்மெண்ட் ஸ்டாஃப்களுக்கு தான் தெரியணும். இருக்கிற ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய துணை ராணுவ படையினருடைய மாநில தலைவர் மதிப்பிற்குரிய சகோதரர் எஸ்.கே. சீனிவாசன் அவர்களே, இந்த சங்கத்தினுடைய அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களே, பத்திரிகையாளர்களே, காவல்துறை அன்பர்களே, இங்க வந்திருக்கக்கூடிய ஏனைய நண்பர்களே, என்னோடு வந்திருக்கக்கூடிய லட்சிய ஜனநாயக கட்சியினுடைய ஒலிபரப்பு செயலாளர் சம்பத்குமார் அவர்களே, தஞ்சாவூர் மாவட்டத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர் புண்ணியமூர்த்தி அவர்களே, அரியலூர் மாவட்டத்தை சார்ந்த செந்தில்குமார் அவர்களே, மாநில இளைஞரணி செயலாளர் தளபதி பாரதிராஜா அவர்களே, மற்றும் இங்குள்ள அனைத்து துணை ராணுவ படைவர் நல சங்கம் தமிழ்நாடு சார்பாக இன்று மத்திய மாநில அரசுகளை முன்வைத்து மிக பிரம்மாண்டமான கவன ஈர்ப்பு போராட்டம் அனைத்து மாவட்டத்திலிருந்து வருகை தந்துள்ள அனைத்து வீரர்கள் சார்பிலும் தமிழகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். என்னை முதன்மையாக்கி இந்த சங்க கூட்டத்தை நடத்துமாறு அனுமதித்தின் பேரில் நான் எஸ்.கே. சீனிவாசன் சில கருத்துக்களை சொல்ல கடமைப்பட்டேன். மத்திய மாநில அரசுகள் துணை ராணுவ படைவர்களை ஏன் ஒதுக்குகின்றார்கள்? இதுதான் முதல் கேள்வி, என்னுடைய கேள்வி. இராணுவத்துக்கு அனைத்து சலுகைகள் கொடுக்கும்போது துணை இராணுவ படையினர்களுக்கு ஏன் சலுகைகள் கொடுக்கக்கூடாது? 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்துள்ளோம். என்ன? ஒன்று, எக்ஸர்விஸ்மேன் அந்தஸ்து. நாங்கள் யார்? எக்ஸர்விஸ்மேன். நாங்கள் சர்வீஸ் செஞ்சு தான் வெளியே வந்திருக்கோம். எங்களுக்கு ஒரு அந்தஸ்து கொடுத்து அங்கீகாரம் கொடுக்கும். எங்களுக்கு ஒரு நலவாரியம் உருவாங்க, எங்களுக்கு ஒரு ரிஹாபிலிட்டேஷன் போர்டு வேணும், எங்களுக்கு கல்வி இட ஒதுக்கீட்டில் முன்னுரிமை வேணும், வேலை வாய்ப்பில் மறு வேலை வாய்ப்பில் ஒரு அங்கீகாரம் தந்து டெஸ்கோ போன்ற ஒரு அமைப்பு உருவாக்கி அதை அங்கீகாரம் செய்து கொடுக்கப்பட வேண்டும். மாவட்ட கலெக்டர்கள் இராணுவத்தினரை அழைத்து குறைகள் நிவர்த்தி செய்வது போல துணை இராணுவ படையினர்களையும் அழைத்து குறைகள் நிவர்த்தி செய்து தரப்பட வேண்டும். சமீபத்தில் காவல்துறைக்கு வழங்கப்பட்டு வந்துள்ள 5% இடஒதுக்கீட்டை ரத்து செய்துவிட்டார்கள். அவர் ரத்து செய்ததை வாபஸ் பெற்றுக்கொள்ளும். அப்படி அவர் ரத்து செய்துவிட்டால் இப்போ தற்போது நண்பர் கூறினது போல எங்களுக்கு அந்த 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தரப்படும். இதை மையமாக கொண்டு நாங்கள் இந்த போராட்டத்தில் கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றோம். முதலமைச்சர் அவர்கள் உடல்நலம் தேறி எங்களுக்கும் நல்ல உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையில் இந்த கருத்தை தெரிவிக்கின்றோம். ஒரு குழுக்கள் நாங்கள் இருந்து சென்று மனு நேரடியாக முதன்மைச் செயலாளர், முதலமைச்சர் தனிப்பிரிவு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து கொடுத்து நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு நல்லுதவி செய்வார்கள் என்ற கருத்தை இந்த ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டேன். நன்றி, வணக்கம். ஒரு வீரன் 20 வருஷம் ட்ரெயின்ட் ஆகிறாங்க, எவ்வளோ பெரிய இன்ஸ்பெக்டர் ஆகிறாங்க, எவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் கற்றுக்கிறாங்க, கமாண்ட் ஒரு செக்ஷன் எடுத்து நடத்துறதுக்கு, ஒரு பிளட்டர் எடுத்து நடத்துறதுக்கு, ஒரு கம்பெனி எடுத்து நடத்துறதுக்கு, ஒரு ஆப்ரேஷன் செய்யறதுக்கு, ஒரு வாரில் கான்டாக்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ட்ரெயின்டான ஒரு வீரன் ஒரு 20 வருஷத்துக்கு ஏன் வெளியே வர்றாங்க? இதே கவர்மெண்ட் இந்த கேள்வி கேட்க மாட்டேங்க, பொதுமக்கள் இந்த கேள்வி கேட்க மாட்டேங்க. அதாவது ஒரு வீரன் 20 வருஷத்தில் வெளியே வர்றான்னா ஏன் வர்றான்? அவன் எந்தவித நலவதிகள் செய்வது கிடையாது. ஏன் அவங்கள அங்கே ரிட்டர்ன் பண்ணிங்க, இன்னும் நல்ல ட்ரைனிங் கொடுங்க, நல்ல இன்னும் ஆக்டிவிட்டிஸ் கொண்டு வாங்க. நாங்கள் எல்லாம் தான் பணி செய்து தான் கடமைப்பட்டிருக்கோமே, நாங்கள் நல்லா தானே பண்ணிகிட்ருக்கோம்.
இது வரைக்கும் 1971 கார்கில் ஆப்ரேஷன் பிறகு பெரிய ஆப்ரேஷன் ஏதாவது நடந்திருக்கா? இராணுவத்தினர் 71 வார பிறகு கார்கில் ஆபரேஷன் பிறகு என்ன அவர்கள் எதிர்கொண்டார்கள்? இராணுவத்திற்கு அனைத்தும் செய்து கொடுக்கிறீர்கள், பரவாயில்லை, நாங்கள் வரவேற்கின்றோம். அது போன்ற துணை ராணுவ படை வீரர்களுக்கும் செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்றே எங்கள் கோரிக்கை. மத்திய அரசு அக்னிபாத்னு ஒரு திட்டத்தை அது எந்த அளவுக்கு வர இளைஞருக்கு அக்னிபாத் திட்டத்தை நாங்கள் ஒரு அரசு ஒரு சட்டம் தீட்டுகிறார் என்றால் அதை நாம் வரவேற்க தான் ஆக வேண்டும். ஒரு இளைஞர்கள் அக்னிபாத் திட்டத்தில் உள்ளே நுழைந்து அவர்களுக்கு அனைத்து இராணுவ நடவடிக்கை தெரிந்து கொள்ளவும் அவர்களுடைய டெவலப்மெண்ட் ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்காகவும் அவர்கள் ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அது ஏற்றுக்கொள்ளும். அது அக்னிபாத் கொண்டு வந்தவர்கள் இதனுடன் சேர்ந்து அதாவது 20 வருஷத்துக்கு மேலே ஏன் இவங்களுக்கு பென்ஷன் கொடுக்க மாட்டேன்ற திட்டத்தையும் பரிசீலனை செஞ்சு கொடுக்கும். இப்போ கவன ஈர்ப்பு போராட்டம் பண்ணுறீங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை உங்களுக்கு என்னவா இருக்கும்? அதாவது எப்போவுமே நாங்கள் பெல்ட் போட்டு நாங்கள் போராட்டம் நடுத்த ரோட்டில் இறங்கி பண்ணுற மாதிரி போராட்டம் நாங்கள் கிடையாது. அரசாங்கம் தானாக முன்வந்து எங்களுக்கு என்ன குறைகள் என்று அவர்கள் மீடியா மூலமாகவோ உள்துறை அதாவது அவருடைய தகவல் துறை மூலமாகவோ தெரிந்து கொண்டு நல்லுதவி செய்ய வேண்டும். ஏனென்றால் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதுவரை இவர் தான் முதலமைச்சர் ஆகி 1 வருடம் ஆகிறது. இப்பொழுது தான் எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் ஹைலைட் செஞ்சுருக்கோம். இப்பொழுது தான் நம்ம ஒரு போராட்டமே வச்சுருக்கோம். இவங்க கவர்மெண்ட்டில் எந்த போராட்டம் நாங்கள் இது வரைக்கும் வச்சது கிடையாது. அவருக்கு நாலேஜில் போய் அவர் செஞ்சுட்டாருன்னா ரொம்ப நாங்கள் ஒரு விடுதலை ஆன மாதிரி இருக்கும். இதனால் ஒரு 2 லட்சம் 1 லட்சம் விடுதலை அதாவது சர்வீஸில் 1 லட்சம் பேர் இருந்தாலும் 1 லட்சம் ஓய்வு பெற்றவர் இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே நன்றி கடன் சொல்ல நாங்கள் கடமை விட்டுருக்கோம். தேங்க்யூ.